இந்த ஒரு லாஸ்ட் ஜோன்ல பாருங்க என் டீம்மேட் எல்லாருமே செத்துருவாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் தான் இருந்திருப்பேன். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க. நான் எப்படி புயா அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அப்படியே மான்ஸ்டர் டக் எடுத்துருப்பேன். இந்த ஒரு இடத்துல பாருங்க 2 பேர் இருந்திருப்பாங்க. ஒருத்தனை விட்டு ஏத்தி நல்ல டேமேஜ் கொடுத்து அப்படியே மான்ஸ்டர் டக் யூட்டன் போட்டு இந்த சைடு வந்திருந்தா அந்த குளோவால் பின்னாடி ஒருத்தர் இருப்பான். இவனை விட்டு ஏத்தி கொஞ்சம் டேமேஜ் போயிருக்கும் நல்லா. கைஸ் நம்ம வீடியோ பாக்குறவங்க வெறும் 2% தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீதி 98% சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் 2 பேத்தையும் விட்டு ஏத்திருப்பேன். ஒருத்தன் மட்டும் தான் டவுன் ஆயிருந்திருப்பான். ஒருத்தனை டவுன் பண்ணால அதையும் ஓசி கில் எடுத்துருவான் எனிமி. சரி என் கில்லே வாடா ஓசி கில் எடுக்கிற உன்னையும் வந்து நான் விட்டு ஏத்துறேன்னு சொல்லி விட்டு ஏத்தி அவனையும் டவுன் பண்ணிருப்பேன். அப்படியே அந்த சைடு குளோவால் பின்னாடி ஒருத்தரப்பான். அவனையும் விட்டு ஏத்தி டவுன் பண்ணிடுவேன். அப்படியே இவன் கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவன் டீமையும் வைப் பண்ணிருப்பேன். அப்படியே இவன் லூட் பாக்ஸ்ல இருந்து லூட் அடிச்சுட்டு அப்படியே 100 புல்லட் கன் இருக்கும். நான் இந்த கன்னை வச்சு எப்படி அடிக்கிறேன்னு பாருங்க. 100 புல்லட் கன்ல இந்த மாதிரி உட்காந்து அடிச்சிங்கன்னா நல்லா டேமேஜ் போகும். ஃபர்ஸ்ட் ஒருத்தன் தான் இருப்பான். நல்லா ஃபுல் டேமேஜ் கொடுத்து அவனையும் கில் எடுத்தாச்சு. இந்த மேட்சையும் புயா அடிச்சாச்சு. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2K ரீச் பண்றது இன்னும் கொஞ்சம் பேர் தான் தேவை.